கிறிஸ்துக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய பார்வை 22ஆம் காணொலி மூலமாக மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலிருந்து உங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் கேட்கிறார்கள், இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிறார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக வசனங்களை கூறுகிறார், பதிலளிக்கிறார். 6 to 8 வரை உள்ள வசனங்களை பார்க்கும்பொழுது, யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனால் உடனே முடிவு வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும், எழுமும், பஞ்சங்களும், கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சியும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று கூறியிருக்கிறார். அதே போல 29ஆம் வசனத்திலிருந்து 31ஆவது வசனம் வரை பார்க்கும் பொழுது, அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கூடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விடும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள் என்று பதில் கூறுகிறார். அப்படி என்றால் மத்தேயுவுக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இயேசு பதிலளிக்கிறார். எதை குறித்து பதிலளிக்கிறார் என்றால், அவரது நாட்களில் நடைபெற்ற துன்பங்களினுடைய நீட்சி என்னவென்பது பதிலளிக்கிறார். இவர் கூறிய காலகட்டங்கள் நான் ஏற்கனவே முன் பதிவுகளில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை 32 கிபி 32, 33 இருக்கலாம். ஆனால் இந்த சம்பவங்கள் நடந்தது கிபி 70ஆம் ஆண்டில் நடைபெறுகிறது. இது வேத புத்தகத்தில் 2ஆம் வருகை என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் வாசித்திருக்கிறீர்களா? யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். கொள்ளை நோய், பஞ்சம், பூமி அதிர்ச்சி இவையெல்லாம் வரும். அப்பொழுது முடிவு சமமாயிற்று என்று அறிந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் கூறியிருக்கிறாரே. இவற்றின் உட்பொருள் என்ன? இந்த புதிய பார்வை என்ன? புதிய புரிதல் என்ன? இவையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த நூல் ஆக்கியோன்கள் 4 சுவிசேஷங்களிலும் அருகாமையிலிருந்து அவரை கவனித்து அவர் கூறிய கூற்றை செய்திகளாக மற்றவர்களுக்கு சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இது பதிவு செய்யப்பட்ட காலங்கள் எந்த காலகட்டத்தில் மத்தேயு எழுதினார், மார்க்கு, லூக்கா, யோவான் எந்த காலகட்டங்களில் எழுதினார் என்று பார்க்கும் பொழுது இவையெல்லாம் வேறுபட்டு காணப்படுகிறது. இவைகள் விவரிக்கப்பட்டிருக்கிற விதம் உருவகங்களாக, ஓமைகளாக மற்றுமாக அவர்கள் எப்படி சொன்னால் அவர்கள் காட்சிப்படுத்தப்படும், மனுஷனுடைய நினைவுகளுக்கும் மனுஷனுடைய கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயங்களாக அவர்கள் உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். மத்தேயு யூத கலாச்சாரம் சார்ந்து, யூத மதம் சார்ந்து, யூத உணர்வு சார்ந்தே அத்தனை அதிகாரங்களையும் எழுதியிருக்கிறார். ஏனெனில் விவரிக்க இயலாத ஒன்றை விவரிக்க காட்சிப்படுத்தும் பொழுது அவர் எப்படி அந்த ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த விதத்தில் புரிய வைக்கும்படியாக, யூத இலக்கியத்தின் மூலமாக விளங்க வைக்கும்படியாக மத்தேயு பதிவு பண்ணியிருக்கிறார் என்பது உண்மை. மற்றுமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அப்படி என்றால் இப்பொழுது வருகை இல்லையா என்பது. நிச்சயம் வருகை உண்டு. இயேசுவே அதே அதிகாரத்தில் 36வது வசனத்தில் கூறியிருக்கிறார், அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் என்று சொல்லியிருக்கிறாரே. முற்பகுதியில் கூறியது உண்மை என்றால் இயேசு பிற்பகுதியில் கூறியதும் உண்மை. அப்படி என்றால் பிதா ஒருவரை தவிர குமாரனும் அறியார் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் 2ஆம் வருகை என்பது இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கொள்ளை நோய் வந்துவிட்டால் உடனடியாக காலம் சமீபத்திருக்கிறது என்று அநேக ஊழியர்களும் செய்தி கொடுக்கவும், காலம் நெருங்கிவிட்டது, யுத்தங்களின் செய்தியை கொடுக்கவும் தூங்குகிறார்கள். அம்மை நோய் வந்துவிட்டது, காலரா வந்துவிட்டது, மற்றும் வைரஸ் கிருமிகள் தாக்கம் வந்துவிட்டது, எய்ட்ஸ் கிருமிகள் அழிக்கிறது, கொரோனா வைரஸ் கொல்லுகிறது, பரவி எல்லா பக்கங்களும் பரவி திரிகிறது. இதனால் கடைசி காலம் சம்பவிக்கிறது. அதேபோல் இப்பொழுது சமீபத்தில் ஏற்பட்ட ரஷ்யா உக்ரைன் போர் வந்து விட்டோனே உடனடியாக உலகத்தின் முடிவு வந்து வருகிறது, 3ஆம் உலகத்தின் துவங்குகிறது என்றெல்லாம் பேசுகிறார்களே. இது எந்த விதத்தில் உண்மை?
இயேசு குறிப்பிட்டது எருசலேமின் அழிவை குறித்து குறிப்பிடுகிறார். இந்த காட்சிப்படுத்துதல் யூத மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக மத்தேயு இதை விவரித்து எழுதுகிறார். யூதர்களின் புரிதல் இலக்கியங்களின் வாயிலாக, கதைகளின் வாயிலாக, இன்னும் உயர்வு நவிர்ச்சியணி என்று தமிழில் கூறுவோம். அந்த விதத்தில் யூத கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உயர்வாகவே கூறுவார்கள். அப்படியாக இந்த இலக்கியங்களின் புரிதலின் வாயிலாக இதை விவரித்து கூறுகிறார் என்பது உண்மை. 3 நிகழ்வுகளை யூதர்களும் ரபிக்களும் நம்புவார்கள். அந்த 3 என்னவென்றால் 3 திடீர் நிகழ்வுகள் என்று யூத கலாச்சாரம் குறிப்பிடுகிறது. கண்டுபிடிப்புகள், மேசியாவின் வருகை, தேள், இவை 3 திடீரென்று வரும் என்று அவர்கள் நம்புகிறவர்கள். அப்படியாக எமில் ஷூரர் என்ற ஒரு யூதர் த ஜூயிஷ் பீப்புள் இன் த டைம் ஆஃப் கிரைஸ்ட் என்ற நூலில் கூட இவ்வாறு பதிவு செய்திருக்கிறார். இது யூத இலக்கியங்களின் வாயிலாக அவர்களுக்கு எடுத்து செல்லப்பட்ட ஒன்று. இது எருசலேமின் அழிவை குறித்தது. இந்த எருசலேமின் அழிவு எவ்வாறு இருக்கும், எருசலேமை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டார், இன்றைக்காக நீ மனம் திரும்பினால் நலமாயிருக்கும் என்று சொன்னார். இப்படியாப்பட்ட எருசலேம் மீண்டும் மீண்டும் தவறு செய்கிறது, வாழாக்கும் அருவருப்புக்கு ஆளாகிறது, தன்னுடைய நிலைமை என்ன ஆகப் போகிறது என்பதை குறித்து தான் இந்த அதிகாரத்தில் பதிவிட்டாரே தவிர அவருடைய 2ஆம் வருகையோ கடைசி காலமோ என்று எதையும் குறிப்பிடவில்லை. 2ஆம் வருகை என்ற ஒன்று எங்கே இருக்கிறது, எடுப்புதல் என்ற ஒன்று எங்கே இருக்கிறது என்று ஊழியர்களேயே மிகப்பெரிய தர்க்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நமது புதிய புரிதலோடு, இந்த புதிய பார்வையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த செய்தியானது வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிற உண்மையோடு, அந்த நூலோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது உண்மை, இயேசு சொன்னது உண்மை, இயேசு சொன்னது நிகழ்ந்தது உண்மை. அந்த சரித்திர பதிவு ஜோசிபஸ் என்ற யூத வரலாற்றாசிரியர் பதிவு செய்திருக்கிறார், மற்றும் எமில் ஷூரர் என்பவர் பதிவு செய்திருக்கிறார், டேக்ஸஸ் என்ற ரோம வரலாற்றாசிரியர் பதிவு செய்திருக்கிறார். இவையெல்லாம் இயேசு கூறியது உண்மை, நடந்ததும் உண்மை. எங்கே நடந்தது என்றால் எருசலேமில் நடந்தது என்பது புதிய பார்வை. நீங்கள் இனி மத்தேயு 24ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது கலங்காமலும் பயப்படாமலும் கர்த்தருக்கு மாத்திரம் பயந்து, அந்த நாழிகையை அறிந்த தேவன் ஒருவருக்கே பயந்து நாம் நடப்போம். தேவன் தம்மை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.